So as guys, நம்மளோட கோஸ்டர் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த கோஸ்டர்ஸில் நம்ம தீபாவளி டைம்லையும் சரி, இந்த நவராத்திரி டைம்லையும் சரி ஒரு ரிட்டர்ன் கிஃப்டாக நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த கோஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா லைக் தியாஸ்லாம் வைக்கலாம், ஐ மீன் விளக்குகள். ஸோ அதெல்லாம் வந்து இதெல்லாம் சுற்றி நம்ம வச்சோம் அப்படின்னா இதில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து இந்த கோஸ்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூசஸ் இருக்குது. இதை நம்ம வந்து வால் ஹேங்கிங்காக கூட நம்ம வந்து இதை மாட்டலாம். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் நவராத்திரி கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. டாடா அண்ட் பாய் பாய். See you on next video guys.